ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போய்ட்ருக்கோம் அப்படின்னா ஜேஎம் அக்வாரியம் அப்படின்ற பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து பெட் வளர்க்கணும் ரொம்ப ஆசை, ஹபிக்கு வந்து பேர்ட்ஸ் வளர்க்கணும் ரொம்ப ஆசை. ஸோ வந்து கடைக்குள்ளே போய் பார்த்தா எக்கச்சக்க வெரைட்டி வச்சுருக்காங்க, என்னத்தை செலக்ட் பண்ணுறதுனே தெரியலை. ஸோ வந்து கடைசியாக நாங்கள் வந்து எங்கள் பட்ஜெட்டுக்கும் இதுக்கும் ஃப்ரெண்ட்லியாக இருந்தது ஃபின்ச்சஸ் தான். ஸோ அதையும் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அது கேஜ் அண்ட் நெஸ்ட் செலக்ட் பண்ணோம். அந்த அங்கிள் அதை எடுத்து நீட்டாக செட் பண்ணி கொடுத்துட்டாரு. செட் பண்ணி கொடுத்தோன்னே உங்களுக்கு எத்தனை பேர் வேணும் அப்படின்னு கேட்டார். 3 பேர். ஆக்சுவலாக 3 கலர் இருந்துச்சு. ஸோ அந்த ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு பேர் வாங்கினோம். ஒரு பேர் வந்து 350 அப்படின்னு சொன்னார். அண்ட் தென் அதை அழகாக பிடிச்சி அந்த கூண்டுக்குள்ளே விட்டார். அதுக்கு தேவையான ஃபுட்டெல்லாம் வாங்கிட்டு ஹாப்பி ஜாலியாக ஜிம் காணான்ட்டு வீட்டுக்கு வந்தார். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.